ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக டேஸ்டியாக லஞ்ச் மெனு தேங்காய் பால் சாதம் வித் சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட் ஒன்று நம்ம சேனலுக்கு அவார்டு கிடைச்ச மாதிரி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதோட அளவு எவ்வளோன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான பொருள்: பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கனால 3 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 10, 2 தக்காளி, முந்திரி, திராட்சை, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் பால், லெமன். 3 டம்ளர் அரிசியை நல்லா கழுவிட்டு 1 hour ஊற வச்சு எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சாதம் மைல்டாக இருக்கும். அதுக்காக நான் சைட் டிஷ்க்கு சிக்கன் கிரேவி பண்ணுறேன். அதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பரு, உப்பு, கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி 1 hour ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் தயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறேன். கரம் மசாலா, மஞ்சத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு, மிளகுத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மேரினேட் பண்ணி 1 hour ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட நெய்யும் ஒரு 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே முந்திரி, திராட்சை அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா முந்திரி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வெடிக்கும், அதனால் மூடி போட்டு மூடி வைக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். 1 டம்ளருக்கு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்றைக்கி நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். 6 டம்ளர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ புதினா ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா தக்காளி மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தயிர் 1/2 கப் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். 3 டம்ளர் அரிசிக்கு நான் 4 டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். மீதி 2 டம்ளர் நம்ம சாதா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் தண்ணி இந்த ஈக்குவலாக வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு 20 மினிட்ஸ் சிம்மிலேயே வச்சிடலாம். உங்களுக்கு காரம் உரைக்கலைன்னா பச்சை மிளகாய் இன்னும் கூட ஒரு 2 ஆட் பண்ணிக்கோங்க. 20 மினிட்ஸ் சிம்மில் விட்டுருங்க. விசில் தேவையில்ல. அதுக்குள்ளார சிக்கன் கிரேவி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கிரேவிக்கு வெங்காயம், தக்காளி, முந்திரி, பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா இதெல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கிட்டு மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். வணக்கிறதுனால கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணால் போதும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு 6 அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி ஒரு 10 பல் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை தலையை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வணங்க லைட்டாக நான் உப்பு சேர்க்குறேன். ஆனியன் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே நான் சிக்கனோட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணனால இப்போ இதில் 1/2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வணங்கட்டும். இதுலேயே நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வணங்கட்டும்.
நல்லா வணங்கிடுச்சு இந்த மசாலாலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கனை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும், ஏற்கனவே நம்ம இது மிக்ஸ் பண்ணுறப்பயே ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இதில் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் உரைக்கலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சு மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சு 15 மினிட்ஸ் விட்டுறலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி இது ஆப்ஷனல் தான், வேணா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. தேங்காய் பால் சாதமும் சிக்கன் கிரேவியும் சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். லாக்டவுனில் வீட்டில் ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், வியர் த மாஸ்க், கீப் சோஷியல் டிஸ்டன்ஸ், யூஸ் ஹேண்ட் சானிடைசர். தேங்க்யூ.